ஹாய் ஹலோ வணக்கம். 20 பூங்க 8 லைன் போட்டிருக்கேன். 4 நாளாக பிரித்து போட்டிருக்கேன். இது பேக் ஒரு ஆர்டர் போடுங்க. பேக் மட்டும் ஒரு கலர் கேட்டாங்க, கைப்பிடி ஒரு கலர் கேட்டிருக்காங்க. ஆனால் ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த டிசைன். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குதா. 4 நாளாக பிரித்து போட்டிருக்கேன். கீழே அடியில் 8 லைன் போட்டிருக்கேன். பாருங்கள் பேக் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் கமெண்டில் கேட்குறவங்க எத்தனை பீஸுன்னு அது கால் பண்ணி கேட்டுருங்க. தயவுசெய்து கமெண்ட் பண்ணி என்னை சாவடிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். உங்களுக்கு சைஸ் தெரியாது அதில் கேட்டால், பட் நான் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுன்றத சொல்கிறேன். தயவுசெய்து கமெண்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி 50 பீஸ் வேணும், 100 பீஸ் வேணும்னு கேட்குற சிஸ்டரோ பிரதரோ எனக்கு தெரியாது. அவங்க எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி கேளுங்க. ஏன்னா அதில் பார்க்குற சைஸும் உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியாது. நீங்கள் இதுதான் கேட்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணி எப்போனாலும் கேட்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.